வணக்கம் நண்பர்களே, ஜேகே டயர். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிறது ஒரு புது விதமான டயர். இந்த தான் அந்த டயரு பாருங்கள், அருமையான டயர். டயர் பட்டனே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ட்ரக்கு டயரு நல்லா இருக்கும். அன்கண்டிஷனல் வாரண்டி 2 வருஷம் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே பண்ணிக்கலாம். டயர் பேர் பாருங்கள், ஜேயுஎம் டயரு. இது அருமையான டயரு. 295/80 or 22.5. இதுதான் அந்த டயரோட சைஸு. டியூப்லெஸ் டயர், மெயினானது டியூப்லெஸ் டயர். பாருங்கள், டியூப்லெஸ் டயரு நல்ல அருமையான டயரு. பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், ரேடியல் 295. நம்மளுடைய கம்பெனி தான் ஜேகே டயர். இது ஸ்டீல். ஓவர் ஸ்பீடு ஓவர்லோடு. பாருங்கள், நல்லா அருமையான டயர் நண்பர்களே. வாங்க பட்டனை பாருங்கள், நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை கூட பார்க்கணும். நம்ம பட்டனை அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பட்டன் அருமையான பட்டன்.